நம்ம நாவப்பழம் பறிக்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், நிறைய பழம் இருக்குது. இதெல்லாம் நாட்டு நாவப்பழம். ஃப்ரெஷ்ஷாக நம்மளே வந்து காட்டிலேருந்து பறிச்சிட்ருக்கோம். செம்மையாக இருக்குது. இந்த நாவப்பழம் ஃபுல்லாக இந்த மரத்தில் இருந்து தான் பறிச்சிருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக நாட்டு நாவப்பழம், நவாப்பழம். சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமா, ஸ்வீட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி நவாப்பழம் கிடச்சிதான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.